ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்போ ஒரு பிசி பில்ட் பண்ண போறேன். அதோட ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்னன்றதை நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். NVMe ஸ்டோரேஜ் மாட்டணும், டைட் பண்ணணும், CPU latch ஓபன் பண்ணணும், குட்டி ட்ரையாங்கிள் நமக்கு பாட்டம் லெஃப்ட்ல வச்சுக்கணும், சாக்கெட்ல CPU வைக்கணும், டம்மி கவர் எடுக்கணும், latch க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணணும், RAM எடுக்கணும், அலைன் பண்ணி மாட்டணும், சைட் கிளிப்ஸ் வச்சு டைட் பண்ணணும். செகண்ட் சேனல்ல இதே மாதிரி இன்னொரு RAM மாட்டணும், சைட் பேனல் கலட்டணும், டெம்பர்ட் கிளாஸ் சேஃபா வச்சுக்கணும், IO ஷீல்ட் அலைன் பண்ணி மாட்டணும், மதர் போர்ட் கேஸ்ல வச்சு ஸ்க்ரூ பண்ணணும், கூலர் பேக்லைட் ஃபிக்ஸ் பண்ணணும், ரேடியேட்டர் அண்ட் ஃபேன்ஸ் மவுண்ட் பண்ணணும், கூலரோட ப்ரொடெக்டிவ் கேஸ் எடுக்கணும், கூலரை CPU மேல வச்சு மவுண்ட் பண்ணணும், தேவையான அளவுக்கு PCI பிளேட்ஸை கலட்டணும், GPU-வை மாட்டணும், பவர் சப்ளை கேஸ்ல மாட்டணும், கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், பவர் சப்ளைக்கு வால் அடாப்டர் மாட்டணும், ஃபைனலி PCயை ஆன் பண்ணணும். ரேம்ல ப்ராப்ளம் அப்படின்றது பட் சிக்னல் இன்னும் வரல. ஓகே, பயாஸ் பூட் ஆயிடுச்சு.